QC அப்படின்னா cooling capacity in terms of kilowatt and W அப்படின்றது power consumption in terms of kilowatt. ஓகே, இப்போ நான் வந்து ஒரு QC ஓட வேல்யூ வந்து ஒரு 500 கிலோவாட் அப்படின்னு வச்சுக்கோங்க, W ஓட வேல்யூ ஒரு 100 கிலோவாட் வச்சுக்கோங்க. அப்போ COP எவ்வளோ வரும்? COP அப்படின்னா கூலிங் கெப்பாசிட்டி பை பவர் கன்சப்ஷன். ஸோ 500 கிலோவாட் டிவைடட் பை 100 கிலோவாட். ஸோ ரெண்டையும் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வர வேல்யூ 5. ஸோ COP வேல்யூ வந்து 5. ஓகேவா? இப்போ இந்த 5 அப்படின்றது என்னென்னா for every 1 kilowatt of power consumed, okay, for every 1 kilowatt power consumed, okay, chiller provides 5 kilowatt of cooling capacity. Not a chiller, for every 1 kilowatt of power consumed, your chiller provide 5 kilowatt of cooling capacity. ஸோ அதுதான் இந்த இன்டர்பிரேஷன் தான் இதுலேருந்து வருது உங்களுக்கு. சரிங்களா? இந்த CO